வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்ரானிக் ஹோம் தேட்டர் தான் சர்வீஸ் வந்திருக்கு. இது கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ண போகிறேன், அதனால் இதில் வந்து ப்ளூடூத் அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம இதை ஆன் பண்ணி பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஆடியோலாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூடூத் மட்டும் அட்டாச் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இதில் கம்பவுண்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இது சாக்கெட் மட்டும் பின்னு போயிட்டுருக்கு. நான் இதில் ப்ளூடூத் அட்டாச் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து ப்ளூடூத் செட் பண்ணியாச்சு. ஐபிளே கம்பெனி தான். இது இருந்த எக்ஸ்ட்ரா அந்த தேவையில்லாதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளூடூத் மோட்டில் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே ரெகுலேட்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஃப்ரண்ட்டு டிஸ்பிளேக்கு போகிறது 5 வோல்ட் ரெகுலேட்டர் போட்டுருவாங்க. இதுலேருந்து 5 வோல்ட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து எஃப்எம் சேனலில் கொடுத்துருக்கலாம், ஆனால் இன்ஃபில்டு ஐஸ்லேயே வர்றதுனால தனியாக ஐசி போட்டிருந்தாங்கன்னா எஃப்எம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கொடுத்துருக்கலாம். இது இன்ஃபில்டாக இருக்கிறதுனால ஆக்சிலே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இதில் இன்னொரு ஃபால்ட் இருந்தது. இதில் வந்து என்கோடர் பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் டிக்ரீஸ் மட்டும் ஒர்க் ஆகும், இன்க்ரீஸ் ஆகலை. அது பேக் சைடு நம்ம திருப்பி பார்த்தோம்னா இந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ட்ராக் ஒன்று கட்டாக இருந்தது. இது வடிச்சிருக்கு பாருங்க. அந்த ட்ராக் வந்து இங்கே வந்து கட்டாக இருந்தது. அதை நம்ம ட்ராக் பண்ணி போட பார்த்துக்கு அது ஓகே ஆகிடுச்சு. அந்த என்கவுண்டர் ஒர்க் ஆகாமல் இருந்ததால் கஸ்டமர் வந்து இது ஒர்க் பண்ண வைக்க முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்டுருந்தார். நம்ம வந்து கேட்ட பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாங்க பார்த்து எடுத்துருந்தார். இது அடிஷ்னலாக அட்வான்டேஜாக ப்ளூடூத் வேணும்னாரு, நம்ம அதையும் வச்சு கொடுத்துட்டோம். பேஸ்ட் பண்ணி ஓட்டிட்டோம்.
பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிட்டிங் பண்ணியாச்சு. நம்ம ஆடியோ டெஸ்டிங் போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து செட் ஆன் பண்ணிக்கலாம். ஆக்ஸ் மோடில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Disconnected. Paired. இந்த மாதிரி ஹோம் தேட்டர் உங்கள்கிட்டே இருந்தால் சர்வீஸ் பண்ணி நம்ம வேணும்னா ப்ளூடூத் அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் வந்து சின்ன சிப் வச்சுருக்கலாம். அது வந்து ரன்னிங்லேயே ஆகணும், ஆஃப் ஆகி ஆகும். அந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறதுனால அந்த சின்ன சிப் வைக்கல. இந்த பின்னெல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. புது பின்னு போட்டு நம்ம ரெடி பண்ணிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். தேங்க்யூ.